நம்ம சப்ஸ்கிரைப் நான் பண்ணும்போதே டைம் ஸ்டார்ட் ஆகுதா வந்து ஃப்ரெண்ட்ஸ் மூக்குள்ள விட்டு போடாங்க. இங்க வந்து டைமிங் இருக்கு. கண்ணு தண்ணியே வருது. இன்னும் 1 மினிட் கொடுத்தா வந்து ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பா. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட ஸ்னீசிங் சேலஞ்ச் தான் பார்ட் 3 பார்க்க போறோம். அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா லாங் கிராஸ் வச்சு ட்ரை பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. பெரிய புல்ல வச்சு ட்ரை பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அதுக்காக இது பாருங்க குப்பமேட்டில் இறங்கி தேடி கண்டுபிடிச்சி முள்ளு பதாரெல்லாம் சுரண்டி, ஏன்னா வந்து இங்க எங்கிட்ட நான் வந்து கிராஸ்ல கிடைக்காது அவ்வளவு சீக்கிரம். தேடி தேடி எடுத்துட்டு வந்திருக்கோம் 4 நம்ம முள்ளு சப்ஸ்கிரைபருக்காக. 4 முள்ளு என் காலில் ஏறினதான் மிச்சம். அவங்க கேட்டாங்க அப்படின்றதுக்காக தான் இது வந்து தேடி எடுத்துட்டு வந்து இன்னைக்கு இந்த வீடியோ போடுறோம். ஸ்னீசிங் சேலஞ்ச். இன்னைக்கு வந்து டைமிங் இருக்கு. அந்த டைமிங்குள்ள யாரு தும்புறாங்களோ அவங்க வின்னு, தும்பலையா அவங்க லூசர். ஓகேங்களா? ஸோ வாங்க இன்னைக்கு நான் ரொம்ப ட்ரை பண்ண போறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி சப்ஸ்கிரைப் ஏற்கனவே பண்ணியிருக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை பற்றி. கண்டிப்பாக சொல்லுங்கள். ஸோ ரெஃபர் பண்ணுங்கள் நம்ம சேனலை பற்றி. ஸோ நம்ம இன்னும் நிறைய டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து வீடியோஸ்லாம் போட்டுட்ருக்கோம். ஸோ வீடியோஸ்லாம் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ அது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்துட்டுருக்கு வீடியோ. ஸோ நாங்கள் வந்து போடுறோம். எங்களால் முடிஞ்சதை நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு என்ன வேணும்னாலும் கேளுங்க, இது மாதிரி கண்டிப்பாக சப்ஸ்கிரைப்காக பண்ணுவோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நானா? ஆமாம், எங்கள் அம்மனி. ஓகே, இது காஞ்சி போன புல்லெல்லாம் பிச்சு தள்ளிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்தா இந்த வச்சுக்கோ. ஓகேவா? ஏன் வந்து தர வந்து மூக்குள்ள விட போகிறேன் பார்த்துங்க. டைமிங் ஃப்ரெண்ட்ஸ், மெயினாக டைமிங் ஃபாலோ பண்ணணும். சரி ஸ்டார்ட் பண்ண. அப்போ டைமரா? இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நேரம்? 20 செகண்ட் வச்சுக்கலாமா? 20 செகண்டுக்குள்ளே அவங்க வந்து தும்பணும். நான் பண்ணும்போதே டைம் ஸ்டார்ட்டா? ஆமாம், பண்ணும்போது டைம் ஸ்டார்ட். அந்த டைமிங்குள்ளே அவங்க தும்புறது. அப்போனா 1 மினிட் வச்சுக்கலாம். 1 மினிட்னா 1 மினிட் ரொம்ப நேரம் போகும்ல. 1 மினிட் சீக்கிரமாக முடிஞ்சிடும். 20 செகண்ட்னா டக்குன்னு முடிஞ்சிடும். எனக்கு தும்பல் வராது. இருக்கட்டும். ஓகேங்களா? அதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஸ்டார்ட். 1 2 3. மூக்குள்ளே போக மாட்டேங்குது. அதிக 10 செகண்ட் ஆகிடும். சரி, அவங்களுக்காக எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன். கண்ணில் தண்ணி தான் வருது ஃப்ரெண்ட்ஸ், மூக்குள்ள விட்டு போடாங்க. கிச்சி கிச்சி மூட்டுது இப்போதான். லாஸ்ட் 10 செகண்ட். 5 செகண்ட் லாஸ்ட். டைம் அவுட் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஒரு தும்முலும் வரல. சரி, இப்போ நீ அப்படியே 1 மினிட்டா? ஓகேவா? ரெடி? தும்மல் வராமே நான் அழ வச்சுட்டேன். என்னை அடித்து எத்தனை வாட்டி அழுதுருக்காங்க. இப்போ பாருங்க, அடிக்காமல் இவங்க அழுகுறாங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்னீசிங் சேலஞ்சு கொடுத்த ஃப்ரெண்டுக்கு தேங்க்யூ. ஸோ இவ கண்ணில் தண்ணி வந்திருக்கு. அப்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டைம் ஸ்டார்ட் பண்ணும்போது ஸ்டார்ட்.
பாதி புல்லு உள்ளதா இருக்குது. உள்ள போய் மாட்டிக்க போகுது. கண்ணுல தண்ணியே வருது. கண்ணில் தண்ணி வந்துச்சு பாருங்க. என்ன உள்ள போனாலும் எப்படி இருக்கு. 10 seconds more. second. Time up. ஓகே இப்போ நான் ட்ரை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெடி ஸ்டார்ட். 1 இந்த மூக்கில் ரெடி ஸ்டார்ட். 1 2 3. சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வீடியோ இது வந்து நீ இப்படி காட்டினா தான் அவங்களுக்கு டைமிங் போகிறது தெரியும். நீ கையிலே வச்சுட்டு இருந்தா உள்ளே போல அதுக்குள்ள கூசி மூக்கு ரொம்ப. Last 15 minutes, 15 second, 10 second, 9 second, 8 second, 7 second, 5 second, 4 second, 3 second, 2 second, 1 second, last time. இன்னும் 1 minute கொடுத்தா வந்து ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக. இப்போ நான் டெய்லி தான் அழுதுட்டு இருக்கேன் இவகிட்ட அடி வாங்கி. இவளால் அடி வாங்க வீடியோ போதும். இப்போ நான் அழுகுறேன்ல பாரு, என்னோட வாய்ஸே சேஞ்ச் ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டைம் ஸ்டார்ட் பண்ணலாமா? டைம் ஸ்டார்ட் நவ். நம்ம எந்த மூக்குக்கு நேரம் வருமோ அந்த கண்ணுல இருந்து தண்ணி வருது. Thirty seconds over. Forty seconds over. Nobody. ஆவா 45 secondsல தும்மல் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நானா 48 செகண்ட்ல அவருக்கு தும்மல் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், தும்மலும் வந்திருக்கு, 2 கண்ணை தண்ணியும் வந்திருக்கு. இப்போ நான் ட்ரை பண்ணணும். ஆமாம், இப்படி வச்சுக்க பாப்பா. இந்த இது ஸ்னாப் இப்படி வச்சுக்கோ. இப்படி கரெக்டாக இப்படி வச்சுக்க. நீ வேணா எப்படி உன் மூஞ்சிக்கு நேரம் அப்படி வச்சுக்கிற, இப்படி வச்சுக்க. இப்படி வச்சு எப்படி இருந்தாலும் அவங்க டைம் ஸ்டார்ட் இருந்தானே இருக்கு. நான் ஓகே ரெடி ஸ்டார்ட். 1 2 3. என் பாப்பாவுக்கு வந்து பெரிய கடபாரியே உள்ளே விட்டாலும் அவன் மூக்கில் விட்டாலும் தும்மல் வராது. பாருங்க, அந்த பில்லே வளைஞ்சு போச்சு. என்னமோ பண்ற. லாஸ்ட் 15 செகண்ட், 10 செகண்ட், 9 செகண்ட், 8 செகண்ட், 7 செகண்ட்,
6 செகண்ட் 10 செகண்ட் 5 எக்ஸ்ட்ரா கொடு செகண்ட் தும்மல் வர போகுது 3 செகண்ட் சரி ஓகே 5 செகண்ட் 20 செகண்ட் எக்ஸ்ட்ரா சரி எக்ஸ்ட்ரா ஒரு 20 செகண்ட் எக்ஸ்ட்ரா போயின்னே இருக்கு உள்ளது நானும் தும்மல் வர வைக்கணும்னு பார்க்குறேன் முடியல ஃப்ரெண்ட்ஸ் என்னால் எக்ஸ்ட்ரா 20 செகண்ட் இல்லை எக்ஸ்ட்ரா 1 மணி நேரம் கொடுத்தாலும் எங்கள் பாப்பாவுக்கு தும்மல் வராதுன்னு நினைக்கிறேன் நீங்களும் கண்ணுல தண்ணி வந்துச்சு பாருங்க நல்லா என்ன பண்றது 1 மினிட்னு சொல்லிட்டு 2 மினிட் போயிட்டுறாங்க அந்த அம்மா 20 செகண்ட் எத்தனை 20 செகண்ட் போவீங்க மூக்குல சளி தான் வருது முடிஞ்சிச்சு டைம் அவுட் ஓகே இப்போ நீ ட்ரை பண்ணு 2.25 நிமிஷம் ஆயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ் அப்போ கூட எனக்கு தும்மல் வந்த பாடல ஒரே ஒரு ஐடியா இருக்கு அந்த தும்மல் வர்றதுக்கு என்ன நான் வச்சு குத்திட்டுமா தப்பு பாவம் நான் வந்து ஏடா கூடமா குத்தி இப்படி மேலே ஏறிச்சு நம்ம மூக்குல தப்பு பாவம் இல்லை குழந்தை சப்ஸ்கிரைபருக்காக என் கண்ணில் கண்ணீரெல்லாம் சிந்துறேன் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ் ஓகே டைம் ஸ்டார்ட் நவ போலியா போல ஏய் கிராஸ் எடு வெளியே ஓகே 36 செகண்ட்ஸ்ல அது தும்மல் வந்துருக்கு எனக்கு 2 நிமிஷம் ஆகி தும்மல் வரல அப்ப இது என்ன மூக்கு ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மூக்கு எதுல சேர்த்துக்கிறது என்ன பண்ணலாம் அடுத்தது என்ன லாஸ்ட் ஒரே ரெடி ட்ரை பண்ணுவா டைமிங் டைமிங் வேணாம் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் ட்ரை பண்ணுறேன் வந்துச்சுன்னா ஓகே வரலனாலும் ஓகே நல்லா உள்ள விட்டு நல்லா த்ரூ அந்த சைடு நானே விட்டுட்டு இந்த இடத்துல உள்ள நல்லா நோஸ் உள்ள விட்டு இப்படி இப்படி இப்படின்னு பண்ணு மூக்கு உள்ளே உள்ள வளைஞ்சிச்சு என் மூக்கை பார்த்தோன்னா அது வளைஞ்சிச்சு டைமிங்கே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் அம்மனி வந்து ஒரு தும்மல் தும்முனா கூட அவங்க வின்னு சரிங்களா இந்த பக்கம் ட்ரை பண்ணுறேன் மூக்கில் இருக்க சளியெல்லாம் வரும்ல ஆனால் தும்மல் வராது காட்டு நோ இல்லை இல்லை நான் உள்ள விட மாட்டேன் நல்லா ஏய் இல்ல அம்மா நானே பண்ணிக்கிறேன் நானே இல்ல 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 ஹலோ சார் அப்பா, நான் please, பண்ணிக்கிறேன் வேணாம் தும்மல் வரலனா கூட பரவாயில்ல மூக்குல ரொம்ப சென்சிட்டிவான பார்ட்ஸ்ல இரும்பு அப்படியே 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 இரும்புல கண்ட்ரோல் பண்ணு அப்படியே சுத்து லைட்டாக உள்ள விடு தும்பல கண்ட்ரோல் பண்ணு கண்ணு மூடாத ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஸோ எங்கள்
அம்முனி எவ்வளோ ட்ரை பண்ணாங்க சப்ஸ்கிரைபருக்காக கண்ணீர் சிந்தி கேம் வந்து விளையாடினாங்க. ஸோ சேலஞ்சு பண்ணோம். ஸோ ஆனால் எங்கள் அம்முனியால் ஜெயிக்க முடியல. நான் தான் வின் பண்ணிட்டேன். மூணு தும்மல் போட்டிருக்கேன் நான் தான். சாரி 3 தும்மல் போட்டிருக்கேன் நான். ஓகேங்களா? அடுத்து என்னோட வாய்ஸே சேஞ்ச் ஆயிடுச்சு. ஆமாம் ஆமாம் பாருங்கள், நம்ம சப்ஸ்கிரைபருக்காக கண்ணீர் சிந்தி நாங்கள் வந்து வீடியோ எடுத்திருக்கோம். ஸோ இதுக்கு வந்து கண்டிப்பாக பெரிய வரவேற்பு இருக்கணும் உங்கள் சைடில் இருந்து. ஸோ உங்களோட ரெக்வஸ்ட்லாம் நாங்கள் வந்து ஃபுல்ஃபில் பண்ணுறோம். அதே மாதிரி நீங்களும் வந்து நமக்கு வந்து ஃபுல் சப்போர்ட்டிவாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயும் உங்கள் ரிலேஷன் சர்க்கிள்லேயும் சொல்லுங்கள் இந்த மாதிரி நாங்கள் பண்ணுறோம் அப்படின்ட்டு. ஸோ உங்கள் சைட்லேருந்து எங்களுக்கு சப்போர்ட் வந்தால் ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கும் எங்களுக்கு. நீங்கள் எங்கள் வீடியோ பார்த்து நீங்கள் ஹாப்பியாக வர மாதிரி நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டை பார்த்து நாங்கள் ரொம்ப ஹாப்பி ஆகணும். ஓகேங்களா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ். சரி, மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. பாய் பாய், பார்க்கலாம்.